இப்போது இருக்க சூழ்நிலையில் சளி, இருமல், தும்மல்லாம் சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்கிறீங்களா? இதுக்கான பதில் இல்லை அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். கொரோனா வைரஸ்னால் ஏற்படக்கூடிய நெஞ்சு சளி, கோழை, ஈலை, இருமல், நாள்பட்ட கபம் எல்லாத்தையும் குணமாக்குற சக்தி வாய்ந்த அருமருந்தை பற்றி இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது சித்திரத்தைங்க. இது இந்த மாதிரி கட்டையாகவும் கிடைக்கும், பவுடராகவும் கிடைக்கும். இந்த பவுடர் கிடச்சிதுன்னா அதில் 2 கிராம்லேருந்து 4 கிராம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதை எடுத்துகிட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் தேன் கலந்துக்கோங்க. அதோட வந்து 1 டம்ளர் அளவுக்கு நல்லா சுடு தண்ணி, நல்லா கொதிக்கிற தண்ணி அது கூட ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் குடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து காலையிலையும் இரவு நேரங்களையும் சாப்பாட்டுக்கு அப்புறமா 1 வாரத்துக்கு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் நெஞ்சில் இருக்க நாள்பட்ட சளி, கடுமையான இருமல் மற்றும் தொண்டைப்புண் எல்லாத்தையுமே குணமாக்கி சளியெல்லாம் கரைச்சி தள்ளிடுங்க வெளியில். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.